இருமலை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு இந்த கடுகு, நம்ம சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துகிற கடுகு, அதை நம்ம எடுத்துக்கிறோம். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா வறுக்கணும். இப்போ அதான் பண்ணின்னு இருக்கிறோம். பாருங்கள், ஒரு டீஸ்பூன் இல்லை ஒரு 1.5 டீஸ்பூன் அப்படி நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா அது படபடன்னு வர அளவுக்கு நல்லா வறுக்கணும். அது இப்போ பாருங்கள், கடுகில் நமக்கு பல மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ நம்ம இருமலுக்காக பயன்படுத்துகிறோம். கடுகு இந்த கட்டை கொழுப்பு, இருமல், அப்புறம் விஷத்தை நீக்கிறது, ஜீரண கோளாறு, ஒத்த தலைவலி, விக்கல், ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, பசியை தூண்டுறது, ரத்த அழுத்தத்தை சரி பண்ணுறது, பூச்சி விரட்டுறது, வண்டு கடி ஏதாவது இருந்ததுன்னா சரியாக்கும், புளியாப்பம், வயிறு உப்புசம், இதை மாதிரியான பல உடம்பு சரியில்லாததை சரி பண்ணுது. இப்போ அந்த கடுகு நல்லா காய்ஞ்சிடுச்சு. அதை என்ன பண்ணணும், தூள் பண்ணிவிட்டு ஒரு 1/2 டம்ளர் இல்லை 3/4 டம்ளர் இருக்கிற அளவில் தண்ணியில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ அதான் நம்ம இப்போ பண்ணின்னு இருக்கோம். அது பாருங்கள், அதை என்ன பண்ணால் நீங்கள் வடிகட்டிடுங்க. நல்லா சூடு ஆறின பிறகு வடிகட்டுங்க. அப்படியே கொதிக்க வடிகட்டிடாதீங்க. ஏன்னா கிளாஸாக இருந்தால் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் ஆற்றிட்டு பண்ணுங்கள். அதில் தேன், ஹனி ஒரு 2 டீஸ்பூன் இருக்கிற மாதிரி சேர்த்துக்குங்க. அது உங்களுக்கு தேனுடைய பலன் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அதோடு கூட கொஞ்சம் தேனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. அப்போ கொஞ்சம் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருமல் உங்களுக்கு கட்டுக்குள்ளே வரும், சரியாகும் உங்களுக்கு. இதே கடுகை, இதே தேனியை பயன்படுத்தி இன்னொரு வழியிலையும் நம்ம சரி செய்யலாம். அப்படின்னா அந்த தூளில் தேனை விட்டுக்குங்க. தேனை விட்டுட்டு நல்லா கலக்கிக்குங்க. கடுகு தூளில் தேனை விட்டுட்டு நல்லா அழகாக கலக்கி ஒரு சின்ன ரவுண்டு, சின்ன கோலி குண்டு சைஸுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற அளவுக்கு அதை ரெடி பண்ணிக்கோங்க. இதுவும் அதே பொருளை தான் செய்கிறோம். உங்களுக்கு இந்த இருமலை கட்டுப்படுத்துறதுக்கு இதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நமக்கு சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். இது பார்க்கறதுக்கு கோலி குண்டு சைஸில் இருக்குது, அதோட கொஞ்சம் சின்னதாகவே இருக்கும். இப்படியும் நீங்கள் பயன்படுத்தி சாப்பிடலாம். இந்த 2 முறையுமே ஒரே பொருள் தான். ரெண்டுமே இருமலை கட்டுப்படுத்துறது தான். இதை சாப்பிட்டுட்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. எங்களுடைய மற்ற வீடியோங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.